हाय फ्रेंड्स एल्लारुक्कुम वणक्कम इदु नम्म चैनल लोटस कलेक्शन इन्निक्की नम्म तमिल एळुत्तुक्களை एप्படி அழகா எழுதுறது அப்படிங்கறத பார்க்க போறோம் அதாவது நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் தமிழ் எழுத்துக்களை ஒரு நேர் கோட்டில் ஒரே வரிசையில் எழுதினா அழகா இருக்கும் அப்படினு நினைக்கிறோம் அது அந்த மாதிரி கிடையாது இந்த தமிழ் எழுத்துக்களை எழுதுறதுக்கும் ஒரு பயிற்சி உண்டு அந்த எழுத்து பயிற்சியை எடுத்துட்டோம்னா எப்பவுமே நம்ம எழுதுற தமிழ் எழுத்துக்கள் அழகா இருக்கும் நம்மளுடைய தமிழ் எழுத்துக்கள் வந்து மிக அழகாக அருமையா வரும் அதை இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம் இன்னைக்கு நம்ம வீடியோல தமிழ் எழுத்து பயிற்சி எப்படி எழுதுறதுன்றத பார்க்க போறோம் தமிழ் தமிழ் எழுத்து பயிற்சி இந்த தமிழ் எழுத்து பயிற்சியில நீர்கோடு வளைகோடு துணைகோடு இதல்ல வரக்கூடிய எழுத்துக்களை எப்படி எழுதணும் அப்படிங்கறத தெரிஞ்சிட்டோம்னா நம்ம வந்து தமிழ் எழுத்துக்களை அழகா எழுதிரலாம் இப்போ ஒரே நீர்கோட்டில எழுதக்கூடிய எழுத்துக்கள் உதாரணத்துக்கு ட ப ம தமிழுக்கு ஒரு சிறப்பு எழுத்து அந்த லகரம் ழ இந்த மாதிரி ஒரே நேர்கோட்டில் உள்ளக்கூடிய எழுத்துக்களை எழுதணும் அடுத்து ஒரு வளைகோடும் நேர்கோடும் உள்ள எழுத்துன்னா ய அடுத்ததா உள்ள எழுத்து ர அதற்கடுத்தபடியா துணைக்கால் உள்ள எழுத்துக்கள் துணைக்கால் முதல் எழுத்து துணைக்கால் அடுத்து துணைக்கால் உள்ள ரகரம் ர அடுத்து ந ஞ அடுத்தபடியா பாதி துணைக்கால் உள்ள எழுத்துக்கள் உதாரணத்துக்கு ச த க அடுத்தபடியா மேல் நோக்கு லகரம் உள்ள எழுத்துக்கள் ல வ அடுத்தது பொது லகரம் ல பல்லம் போடுவோம் இல்லையா அந்த ல ரெண்டு இரண்டாவது வந்து நகரம் இதை வந்து ரன் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க ரன்னகரம் அடுத்தது உள்ளது தன்னகரம் அவ்வளவுதான் இந்த எழுத்துக்களை எப்படி எழுதுறது அப்படின்றத தெரிஞ்சிட்டோம்னா நம்ம தமிழ் எழுத்துக்கள் அழகா இருக்கும் இந்த ரன்னகரம் தன்னகரம் வச்சு உள்ள எழுத்துக்களுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம் உதாரணத்துக்கு இந்த ரன்னகரம் உள்ளதுக்கு க பாதி துணைக்கால் உள்ள எழுத்துக்கு ந இன் கன்று தன்னகரம் உள்ளதற்கு பண்டம் ப இன் இம் பண்டம் இந்த முறைகளை தெரிஞ்சிட்டோம்னா நம்ம தமிழ் எழுத்துக்களை வந்து அழகா எழுதிடலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வில் சீ யூ இன் த நெக்ஸ்ட் வீடியோ பை